ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஷயமு சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன ஒரே விஷயம் தான் மறுபடியும் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாங்கள் இப்போ தீபாவளி பர்ச்சேஸ்க்காக கிளம்பிட்டு இருக்கோம். பட் ஜெஸ்ஸியை வந்து எங்கள் வீட்டில் வைக்க முடியல, கொண்டு போய் நாங்கள் சொந்த வீட்டில் விட்டுருக்கோம். எதனால அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வெடி வெடிக்கிறாங்க இல்லையா, ஸோ வந்து ரொம்ப டெப்ரெஸ்டாக இருக்கா. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வெடி வெடிக்கிற சவுண்டு கேட்டாலே அதுக்கு ஒரு மாதிரி இறக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன், வெடி வெடித்தா நாய்ங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் வெடி வந்து வெடிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லலை. சவுண்ட் வந்து கம்மியாக உள்ள இந்த வளர்க்க வெடி அப்படின்லாம் சொல்லலை, பெரிய பெரிய வெடியெல்லாம் வெடிக்காதீங்க. நாய் ரொம்ப பாவம், அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க நாய் கூட நம்ம அணைச்சி பிடிச்சிக்கலாம், கொஞ்சம் அதுங்களுக்கு ஆறுதலாக இருந்துக்கலாம். ஆனால் வெளியில் தெருவில் இருக்க நாய்ங்களாம் வந்து ரொம்பவே பாவம், கஷ்டப்படுவாங்க அவங்கெல்லாம். ஸோ வந்து கொஞ்சம் வெடி வந்து சவுண்டு கம்மியாக வெடிங்க, சின்ன வெடியாக வெடிங்க, பெரிய வெடியாக வெடிக்காதீங்க. எங்கள் ஜெஸ்ஸி வெடி வெடிக்கும் போது எப்படி பண்ணுவா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். என்னடா வெடி வெடிக்கிறாங்களா? என்னடி என்னடி வெடி வெடிக்கிறாங்களா அடி தங்கம்? சரி சரி சரி. சுச்சோ வெடிக்கிறாங்களே, ஐயோ வெடிக்கிறாங்களே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இறக்கிது பாருங்கள், வெடி வெடிக்குதுன்னு எப்படி படுத்துருக்கா பாருங்கள் என்கிட்ட. ரொம்ப பயந்துருக்கா. ஜெஸ்ஸி வெடி வெடிக்கிறாங்களடா. சுச்சோ வெடிக்கிறாங்களே வெடிக்கிறாங்களே. நடுக்குது, கை மேலே வச்சாதான் தெரியும், அப்படியே நடுக்குது மேலே. பாருங்க, இங்கே வா, வெளில வா. இங்கே வா. ஐயோ பெரிய பெரிய வெடியா வெடிக்கிறாங்களே ஜெஸ்ஸி. சரிங்க வா, இங்கே வா ஜெஸ்ஸி. வருஷம் வருஷம் இதே வேலையாக இருக்கேன். பார்த்துருப்பீங்க, பாவமாக இருக்குது. இது வந்து ஒரே ஒரு வீடியோ தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ எடுத்துகிட்டே இருக்கணும்னா தீபாவளிக்கு எப்போ வெடி வெடிக்க ஆரம்பித்தாங்களோ அப்போத்துலேருந்தே வந்து வீடியோ எடுத்தால் உங்களுக்கு பத்தவே பத்தாது, அவ்வளோ வீடியோஸ் இருக்கும். ஸோ நான் வந்து ஒரே ஒரு டைம் வெடிக்கும்போது அவள் எப்படி ரியாக்ட் பண்ணா அப்படிங்கிறத மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ நாங்கள் வந்து உள்ளே இருக்கோம், ரொம்ப இன்டீரியரில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது ரொம்ப வெடி சவுண்டு கேட்காது. அப்படி இருந்துமே எங்கள் ஜெஸ்ஸிக்கு வந்து ரொம்ப இறக்குது, ரொம்ப பயப்படுது. ஸோ வெளியில் டவுன்லலாம், ஐ மீன் நம்ம சிட்டிக்குள்ளெல்லாம் வந்து ஃபுல்லாக பயங்கர சவுண்டாக வெடிப்பீங்க. அப்போ அந்த தெருநாயெல்லாம் ரொம்ப பாவம். ஸோ ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க, அவங்களும் ஒரு ஜீவன் தான். அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வருமா, ஹார்ட் வந்து ரொம்ப வேகமாக பீட் ஆகுமா. ஸோ அவங்களுக்கு வந்து டெப்ரெஸ் ஆவாங்க. சில பேர் வந்து வெறி பிடிச்சிருவாங்களாம், சில பேருக்கு அதுலேருந்து ரெக்கவர் ஆகவே ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ மீன் இதெல்லாம் வந்து உண்மை, சயின்டிஃபிக்காக இதெல்லாம் உண்மை. இதில் வந்து எந்த பொய்யும் கிடையாது. நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட உங்களுக்கு தெரியும்.
ஸோ அவங்கெல்லாம் பாவம். ஸோ நம்மளும் ஜாலியாக இருக்கும்போது அவங்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணுமே. ஐ மீன் நான் நாய்களை தான் சொல்கிறேன் அவங்கன்ட்டு. ஸோ நம்ம வந்து சின்ன வெடியாக வெடிங்க, பெரிய வெடி நமக்கும் சேஃப் தானே. பெரிய வெடியெல்லாம் வெடிக்க வேணாம், நமக்கும் சேஃப் தான். உங்கள் குழந்தைங்க கிட்டலாம் சொல்லுங்கள். பக்கத்து வீட்டு குழந்தைங்க பெரியவங்க யார் இந்த மாதிரி பெரிய வெடி வெடித்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். ஸோ வேறு ஏதாவது நாயை பார்த்தீங்கன்னா சூச்சுன்னு விரட்டாதீங்க. அது ஆல்ரெடி டெப்ரெஸ்டாக இருக்கும். நம்ம விரட்டும் போது இன்னும் ஒரு மாதிரி பயந்துடும். ஸோ சேஃபாக பார்த்துக்கோங்க. நீங்களும் சேஃபாக இருங்க. ஓகே.